ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு அது ரெடி டிப்ஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன். எல்லாரும் சளியாலையும் வறட்டு இருமலாலையும் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. வீட்டிலையே 3 நாட்களில் எப்படி இதை சரி செய்கிறது அப்படின்னாங்க சூப்பரான ஹெல்த் டிப்ஸ் சொல்ல போகிறேன். மிஸ் பண்ணாமல் லாஸ்ட் வரையும் பாருங்கள். நம்ம அதிரடி சமையலோட இன்னொரு சேனல் தாங்க அதிரடி டிப்ஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன். உங்களுக்கு அதிகமான குறிப்புகள் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லேயே மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு ஃபஸ்ட் நோட்டிஃபிகேஷனாக வரும். இதற்கு முக்கியமாக தேவையான பொருள் 2 பொருள் தாங்க. ஒன்று வெற்றிலை 2 to 3 அளவு எடுத்துக்கோங்க. அடுத்தது இஞ்சி ஒரு சிறிய துண்டாக எடுத்துக்கோங்க. ஒரு 2 பீஸ் அளவு எடுத்துக்கிட்டால் போதும். அதை இது மாதிரி ஒரு குட்டி உரலாலையோ இல்லாட்டி மிக்சர் ஜார்லையோ நீங்கள் நல்லா நைஸாக தட்டி இது மாதிரி சாராக எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த பக்கத்தில் இதே மாதிரி சாராக எடுத்துக்கோங்க. அடுத்தது இந்த சாரோட 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு தேன் சேர்த்துக்கோங்க. தேன் ரொம்பவே மருத்துவ குணம் உள்ளது. பெரியவர்களாக இருந்தால் இதை 10 மில்லி அளவு கொடுங்க. 5 வயது மேற்பட்ட குழந்தைகளுக்கு 5 மில்லி அளவு கொடுங்க. கை குழந்தைகளுக்கும் சரி, இல்லை 1 to 2 வயது உள்ள குழந்தைகளுக்கு வெறும் சாறு மட்டும் கொடுங்க. அந்த வெற்றிலை சாரோட கொஞ்சம் தேன் கலந்து கொடுங்க. அவங்களுக்கு 3 to 5 நாட்களில் குணமடைஞ்சிருங்க. 3 நாட்களில் குறையலைன்னா 5 நாட்களுக்குள்ளே கண்டிப்பாக குறையுங்க. எங்கள் பாட்டி இப்படி தாங்க கொடுப்பாங்க. இது எங்களுக்கு அனுபவ உண்மை. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு 3 to 5 நாட்களில் இருமல் குணமடைஞ்சிரும் கண்டிப்பாக. இந்த ரெமெடி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற அதிகமான டிப்ஸ் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை.